பசங்கள கூட்டிட்டு சிட்டி ஸ்கொயர் மால் போயிருந்தோம். பசங்க பசிக்குன்னு சொன்னாங்க. சரி பக்கத்துல இருக்க ரெஸ்டாரண்ட்ல செக் பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருந்தோம். ஜூனியர் குப்பானால ஆஃபர் இருந்துச்சு. போய் பார்த்தா பஃபே ஒரு ஆளுக்கு 19.99 கிட்ஸுக்கு $10 தானா. போடு ஒன்னா ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணாவே $15 ஆகும். அதுவும் நான்வெஜ் மீல் ஃபுல்லா ஒரு கட்டலான்னு சொல்லிட்டு நானும் ஃப்ரெண்டும் உட்காந்து எல்லாத்தையும் வெளுன்னு வெளுத்து கட்டினாங்க. அப்படியே வரிசைக்கு ஒன்று எடுத்தா சிக்கன் சூப்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதுவும் சிக்கன் பிரியாணி வாஹா சொல்லவே முடியலங்க. இந்த ஆஃபர் ஏப்ரல் மந்த் மட்டும்தான். மண்டே டு ஃப்ரைடே லஞ்ச் மட்டும்தான், டைனிங் ஒன்லி. கண்டிப்பாக அந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இதே ஐட்டம் இருக்குன்னா நினைக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் விதவிதமான மெனு. டோட்டலாக 17 ஐட்டம் இருக்கு. அதுவும் அன்லிமிட்டட். கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏப்ரல் மந்தாவே இந்தியாவிலேருந்து ஃபேமிலி வருவாங்க. அது மட்டும் இல்லை, தமிழ் நியூ இயர் இருக்கு, ஈஸ்டர் இருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. நான் லொக்கேஷன் பின் பண்ணுறேன்.